கார் பிடிச்சிருக்கோன்னு பாருங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா, இந்த காரை பார்த்துட்டு இருக்கோம். அதான் தம்பி ஆனந்தத்தை கேட்க, தம்பி இந்த காரு இப்போ கொஞ்சம் அது சின்ன காராக இருக்குது, பெரிய காராக இருக்குது, இந்த காரை முடிச்சிருமான்னு தம்பி பார்க்க வேண்டியிருக்கேன். பாருங்க காரை பாருங்க, ஜம்மு இருக்காரு, என்ன சூப்பராக இருக்குது. ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது, நம்ம சுத்தோடு குட்டியாக கிடக்கும். ஆனால் கார் ரொம்ப பெருசாக இருக்குது. அதான் இப்போ என்ன செய்யன்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன்.